காடை 65க்கு 2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 4 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 ஸ்பூன் சால்ட்டு, 2 ஸ்பூன் கர்டு ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் போட்டு வாஷ் பண்ண காடை பீசஸை இந்த மிக்ஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். காடை பீசஸை கட் பண்ணும்போதே லைட்டாக அங்கங்கே கத்தியில் கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். 20 to 30 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிக்கலாம். இன்னொரு பவுலில் எக் ஒயிட், 1 பிஞ்ச் ரெட் சில்லி பவுடர், 1 பிஞ்ச் பெப்பர் பவுடர், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 பிஞ்ச் சால்ட், தேவையான அளவு வாட்டர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம் கோட்டிங்காக. கடாயில் ஆயில் விட்டு லோ ஃப்ளேமில் ஆயில் ஹீட் ஆனதும் மேரினேட் பண்ண காடை பீசஸை அந்த டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு பீசஸாக எடுத்து அந்த பீட்டடே கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் லைட்டாக டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண காடை 65 என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு நீயா பண்ண காரம் கறி வெந்த பதம் ஜூசி கிறிஸ்பினஸ் எல்லாமே கரெக்டாக செம்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் மாமியாரும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. நீங்களும் காடை வாங்கினீங்கன்னா இந்த 65 மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பாய்.